அக்னி பாரத் திட்டத்தின் கீழ் அக்னி வீரர்களை தேர்வு செய்வதற்கான நோட்டிபிகேஷன் வெளியாகி இன்றோடு 10 நாட்கள் நிறைவடைகிறது. இன்னும் 18 நாட்கள் தான் மீதம் இருக்கிறது. இதுவரை அப்ளிகேஷன் ப்ராசஸ் செய்யாத நபர்கள் காரியம் இருப்பின் உடனே ப்ராசஸ் செய்தவர்கள் ஆதார் கார்டில் டென்டல் ஆஃபீஸில் நியமிக்கப்பட்ட ஏதாவது மிஸ்மேட்ச் ஆகினா அதில் உடனடியாக சரி செய்து விட்டு ஆதார் கார்டை திருப்பி அப்ளிகேஷன் ப்ராசஸ் செய்வீங்க. 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. தேர்வு முடியும் ஒரு வாரத்தில் சொல்லியிருக்கிறது. அதாவது பிறந்த தேதி 1 அக்டோபர் 2004 முதல் 1 ப்ராசஸ் செய்யலாம். எங்களது அகாடமியில் நல்ல சிறந்த முறையில் ஆசிரியர்களை தெரிவு செய்து முன்னாள் பாட்டிக்குளம் மற்றும் லட்சம்புரம் கிராமத்தில் அமைந்துள்ளது. இது முழுக்க முழுக்க ஒரு முன்னாள் ராணுவ நடத்தப்படுகிறது. 100% வெற்றி நாட விரும்பினால் எங்களது அகாடமியில் இணைந்து வெற்றியை பெற்றுச் செல்லுங்கள். சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இதுவரை